நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அப்படி பொறுமையாக சாப்பிடுறீங்களா? அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கேன். ஃபுட் ஃபாரஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லாஸ்ட் சண்டே ஆகஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பிச்சு 1 இயர் ஆச்சு. இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாம் வந்து நம்ம சேனல் வந்து ஒரு 3 சப்ஸ்கிரைபரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தோக்கியப்பா பேண்டில் வந்து ஒரு சின்னதாக பிரியாணி சேலஞ்ச் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைன் செட்டிமெண்ட்ஸில் இருந்து ட்ரெஸ்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கூப்பன்ஸ் வந்து தர போகிறோம். ஸோ இந்த கான்டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே வெறித்தனமாக பிரியாணி சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சா வந்து மீட்டை பச்சை மாதிரி பொறுமையாக வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இவர் ஒருத்தர் வெறித்தனமாக பிரியாணி வந்து சாப்பிட்டாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி ஒரு 5000 லைக்ஸ் மேலே கொண்டு வந்தீங்க அப்படின்னா மந்த்லி இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் நம்ம சப்ஸ்கிரைபரை கூட்டு நான் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ரொம்ப வந்து இது இப்போ நம்ம வந்து கல்யாணத்துலாம் சாப்பிட்ருப்போம். திடீர்னு கேமரா எடுத்து வந்துட்டா அப்படி பொறுமையாக சாப்பிடுறீங்களா? அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கேன். இந்த கான்டெஸ்ட்டை வந்து கான்டெஸ்ட்டாக நான் பண்ணுறது இது ஒரு தான் எனக்கு நீங்கள் சாப்பிட்டு வின் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அந்த கடையில் நல்லா வார்மான லைட் செட்டப் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டஸ்டன்ஸும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி கண்டஸ்ட்னு ஒரு பேரில் ஒரு மீட்டப் வச்சு அது வின் பண்ணவங்களுக்கு வந்து நம்ம கூப்பன்ஸ் வந்து கொடுத்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வின் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் 100 ரூபீஸ் வந்து கம்மியாகும். செகண்ட் வின் பண்ணவங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் கூப்பன் அண்ட் தென் தேர்ட் வின் பண்ணவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கூப்பன். ஸோ இந்த மாதிரி மந்த்லி நீங்களும் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி கேஷ் ப்ரைஸ் அதுக்கப்புறம் கூப்பன்ஸாக வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி 5000 லைக்ஸ் கொண்டு வாங்க. ஃபுட் ஃபாரஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.